बिहारी जय गोपीजनवल्लभा गिरिवरधारी जय यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनधीरवनचारी। हरे कृष्ण माताजी। ஓ சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க ஸ்கிரீன் ஷேர் ஆஃப் பண்ணிக்கோங்க. பிரணதி இருந்ததுன்னா போடுங்க, நான் அதுக்குள்ள ஷேர் பண்றேன். ஆமா ஹரே யாரே. ஆ, நான் இதை எடுத்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. பிரணத் யாராவது வாசிங்க. பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஒரு நிமிஷம் மாதாஜி. பிரபு ஒரு நிமிஷம் பிரபு, நான் டைரக்டா அந்த இதுக்கே வந்துடுறேன். தெரியுதா பாருங்க, ஸ்கிரீன் தெரியுதா பாருங்க. ठीक है माताजी। ஏகநாம்ச மாதாஜி வந்துட்டாங்க இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. யா, வாசிங்க மாதாஜி. ஆ, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओम अज्ञानस्य काञ्चनशलाकया तत्सुन्निधितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवां च श्रीरूपं साग्रजातम्। என்னாச்சு? வந்தேகம் ஸ்ரீகுரு பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीच गोपिका कांता राधा कांत नमोस्तुते। सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. அடுத்தல போட்டேன் பாருங்க. நமோ பிரம்மண்ய தேவாய நமோ நமோ மகாவதன்யாய மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஜே நமக। நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணஹிதாய ச சகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக। குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्यिति नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानन्दा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्दा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी प्रणाम। हरे कृष्ण माताजी. थैंक यू सो मच माताजी. हरे कृष्ण माताजी. ஏகநாம்ச மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓவர் டு மாதாஜி. இன்னைக்கு 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. விஷ்ணு பிரபு. தேங்க் யூ சோ மச் பிரபு. விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. நேற்று மாதிரி நீங்க ஷேர் பண்ணிடுறீங்களா? ஓகேம்மா.
ஆமா, நான் ஷேர் பண்ணிடுறேன். இன்னைக்கு முடிஞ்சதுன்னா ஒரு ரவுண்ட் சாண்டிங் கடைசியில வச்சுக்கலாம். நம்ம வேற டிஸ்கஷன் போனதுனால சாண்டிங் பண்ணல இன்னைக்கு. ஸோ ஓகே சப்போஸ் 15 மினிட்ஸ் முன்னாடி முடிச்சிட்டீங்கன்னா நம்ம ஒரு ரவுண்ட் சாண்டிங் வச்சுக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஷேர் பண்ணுங்க. படம் நல்லா பெருசா தெரியுது இல்ல? ஆமா. உட்காந்துட்டேன். ஓகேடாம்மா. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று சிரம் தாழ்த்தி வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ், நேத்து நம்ம பார்த்தோம் 7வது அத்தியாயம் நம்ம பார்த்தோம். 7வது என்ன பார்த்தோம் யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? ஹரே கிருஷ்ணா. யாருன்னா சொல்றீங்களா? எது நினைப்பிருக்கா சொல்லுங்க. அறிவு, ஆற்றல், சரணடைதல், தேவ தேவி வழிபாடு. கரெக்ட். இந்த பாட்டே சொல்லலாம் நீங்க. ஒரே நிமிஷம். கிருஷ்ணா. அறிவை பத்தி பார்த்தேங்க மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிட்ட சரணடைகிறத பத்தி பார்த்தோம். தேவி வழிபாட பத்தி பார்த்தோம். கிருஷ்ணா பற்றி அறிவின் மகிமை மக்களுக்கு எப்படி கத்துக்கிறோம் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். தேங்க்யூ மாதாஜி. சொன்னீங்க, சுருக்கமா சொல்லிட்டீங்க. ரொம்ப கரெக்டா நீங்களே சொல்லிட்டீங்க. இதனுடைய மகிமை என்ன, பகவானை பத்தி அவருடைய குணம், ரூபம், நிலை, நாமம் இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம இதயத்தில் உள்ள அழுக்கெல்லாம் போய் சுத்தமாயிட்டு நம்ம பக்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். தேவதேவியர்கள் வழிபாடு பார்த்தோம். அந்த தேவதேவியர்கள் வழிபாடு என்னன்னா அவர்கள் கொடுக்குற வரமும் பகவான் கொடுக்குற வரம் தான் அப்படின்னு பார்த்தோம். அது எப்படின்ட்டா நம்ம அதுக்கு ஒரு உதாரணம் சில பிரபாகர் கொடுத்துருக்கிறாரு. நாம பசிக்குதுன்னா என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம். என்ன கைக்கு தனியா சாப்பிட்றோம், காலுக்கு தனியான சாப்பாடு கொடுக்குறோமா? இல்ல, நாம வாய்க்கு தான் சாப்பாடு போடுறோம். வாய்க்கு சாப்பாடு போட்டாவே அது வயிற்றுக்குள்ள போய் உடம்புல இருக்கிற நம்ம உடல் எல்லாம் புத்துணர்ச்சி பெறுது, சக்தி பெறுது. அது மாதிரிதான் பகவான் முழுமுதல் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் திருப்தி பண்ணாவே தேவதேவியர்கள் திருப்தி பெறுவாங்க. இன்னைக்கு அதுல 4 சரணடையாதவங்க 4 பேரை பார்த்தோம். நம்ம சரணடையறவங்க 4 பேரை பார்த்தோம். அதெல்லாம் இன்னைக்கு 8வது அத்தியாயத்தை பார்க்கலாம். அர்ஜுனனை வந்துட்டு பகவான் கிட்ட 8 கேள்வி கேட்கிறா. அப்படி என்னென்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் இறக்குற நேரத்துல எப்படி நம்ம பகவானை நினைவு கொள்வது அதை பார்க்கலாம். அப்புறம் யோக மிஸ்ர பக்தியில கிருஷ்ணரை எப்படி நினைவு வைக்கலாம் அப்படின்னும், தூய பக்தியால் கிருஷ்ணரை எப்படி நினைவுபடுத்தலாம், மற்றும் பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். அடுத்து கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை என்னன்னுட்டு இந்த பொருள் உலகம் மற்றும் ஆன்மீகம், இந்த பொருள் இந்த போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தது ஆன்மீகம் ஜடம், இந்த ரெண்டையுமே தாங்கி நிற்கிற விசை பகவான் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அதஷ்டமோ அத்தியாயக அக்ஷர பிரம்ம யோகா. கிருஷ்ணா மாதாஜி டிவோட்டிஸ், இப்ப இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து உங்களை கேட்கிறேன். இப்போ நம்ம விலையுயர்ந்த பொருளை வீட்டுல வச்சிருக்கிறோம். அதை எங்க வைக்கிறீங்க? இப்போ எல்லாம் ஒரு தங்கமே வச்சிருக்கிறீங்க, வீட்டுல எங்க வைப்பீங்க? ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. வெரி குட். வீடோட அது எங்க வைப்போம்? லாக்கர்ல உள்ள பத்திரமா, மேல கீழே எங்கேயும் சென்ட்ரல் லாக்கர்ல வைப்போம். அது மாதிரிதான் ஃபர்ஸ்ட் கர்மயோகம் 6 அத்தியாயங்கள். இது பக்தி யோகம் 6 அத்தியாயம். அடுத்து ஞான யோகம். இந்த பக்திங்கிறது ரொம்ப ஒரு சீக்ரெட், விலை உயர்ந்தது, சீக்ரெட்டானது. இத பகவான் நடுவுல பாருங்க, கரெக்டா 6ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம். எப்படி விலை உயர்ந்த ஒரு நகையை நம்ம பீரோல சென்ட்ரல் லாக்கர்ல வைக்கிறோமோ அந்த மாதிரி இது நடுவுல பாதுகாப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப படிங்க யாருன்னா. அர்ஜுனா வாட்ச் ஆரம்பிங்க மாதாஜி. பிரபுஜி. அஸ்மின் மஜானிதனா இப்ராய காலோ
சகாதம் இக்ஜேயோ அஜி நியத்த ஞாமி மதுசுதானாயே மயங்களின் இயர்வன் யார் உடலில் அவர் எவ்வாறு ரசிக்கின்றனர் பக்தி தோண்டில் ஈடுபடுவர் உண்மை மரண மணற்பலத்தில் காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் முதல் ஸ்லோகம் வாசிக்கலையே முதல் ஸ்லோகம் வாசிங்க கௌதம் பிரபு முதல் ஸ்லோகம் வாசிங்க முதல் ஸ்லோகம் அர்ஜுன உவாச்சால இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க இதோ இருக்கு பாரு அர்ஜுன உவாச்ச அர்ஜுன உவாச்ச கீம் தத் இப்ராஜமா கீம் ஆத்மாத்மம் கீம் கர்மா புனுஜத்மா அதிபூதம் புருகூத்தம் அதிபூதம் சகிப் இப்ரோகம் அதிகைவம் கீம் உச்சயதே அர்ஜுனத்தின் வினாவினின் எப்பொருமான எம்பெருமானே உத்தமா குருஜாரே பிரம்மன் என்பது என்ன அத்தியாத்மா என்பது என்ன பலன் நோக்கு செல்லுகள் யாவை இந்த ஜட நேற்றம் என்ன தோற்றம் தேவர்கள் யாவர் இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து யார் படிக்கிறீங்க? படிச்சு 2 சேர்த்து ஒண்ணா சொல்லிடலாம். 2 ஸ்லோகம் படிச்சிட்டாங்க மாதாஜி. எக்ஸ்பிளைன் பண்றீங்களா இல்ல அடுத்து போலாமா? 2 ஸ்லோகம் படிச்சிட்டாங்க. சொல்லிடுறேன், ஒரே லைன்ல சொல்றேன். முதல் ஸ்லோகத்துல அர்ஜுன் வந்து பகவான் கிட்ட 5 கேள்வி கேட்கிற அப்படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன கேள்வின்னு பிரபு படிச்சாரு, நீங்க பாத்தீங்க, அதுல உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மன்னா என்ன, பல்நோக்கு செயல்கள்னா யாவை, ஜடத்தோற்றம்னா என்ன, தேவர்கள் யார், இதை வந்து எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. அதே மாதிரி யாகங்களுக்கு யார் இறைவர், அவர் வந்து உடவுல எவ்வாறு வசிக்கிறார், பக்தி தொண்டு ஈடுபடுறவங்க வந்து பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம், உங்களை வந்து நான் எப்படி மரண காலத்துல நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. இப்போ பிரம்மம் அதாவது ஆத்மா, அதுக்கு என்ன, அது ஜீவன், அது அழியாத வாழ்க்கை. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க. அத்தியாத்மா உடலின் கட்டுப்பட்டாளர், ஜீவனின் இயல்பு சுயா, கர்மா வேலை முடிவு செயல்படுகள், பொருள் உடலுக்கு வழிவருக்கும் செயல்கள், அதிபூத பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை, அதிசைவ உச்ச தேவன், இதில் அனைத்து தேவன்களும் அடங்கும், அதிஞான தியாகத்தை அனுபவிப்பார், பரமாத்மா அதியாச்சன எங்கே வசிக்கின்றார், அனைவரின் இதயத்தில் இறங்கும் நேரத்தில் கிருஷ்ணரை இப்படி நினைவில் கொள்வது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி நினைவு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த பிரம்மம்னா என்ன, அது ஆத்மா, அது வந்து ஜீவன், அழியாத வாழ்க்கை, அதுதான். அத்தியாத்மாங்கிறது வந்து உடலோட கட்டுப்பாட்டாளர், அது ஜீவனோட சுய இயல்பு. கர்மான என்ன, வேலை, நம்ம செய்யற வேலை, அவருடைய வேலையின் செயல்பாடுகளின் முடிவு. இது எதுக்குன்னா பொருள் உடலுக்கு வந்து வழிவைக்கும் செயல்கள் தான் அது. ஆதிபூதா அப்படின்னா பொருளை கையாளுறது, அது எது, பொருளை கையாளுதல்னா பொருளோட இயற்கை. ஆதி தெய்வா அப்படின்னா உச்ச தேவன், சுப்ரீம் பர்சனாலிட்டி யாரு அப்படின்னு கேட்கும்போது இதுல வந்து பகவான் தான். ஆனா இவங்க வந்துட்டு அனைத்து தேவ தேவியர்களும் இதுல அடக்கம். அது யக்ஞா அப்படின்னா
தியாகம். நம்ம இதை அனுபவிக்கிற யார் யாகத்தை? யாகம் இல்லை, யாகத்தை அனுபவிப்பவர் யாரு அப்படின்னா அது பரமாத்மா. அவர் எங்க வசிக்கிறார்? அது யஜ்ஞா. அவர் எங்க வசிக்கிறாரு? எல்லாருடைய இதயத்திலையுமே வசிக்கிறார். நாம இறக்குற நேரத்துல எப்படி பகவானை நினைவு கொள்ளலாம் அப்படின்னு 8 கேள்விய கேட்கிறாரு. அதுக்கு என்னன்னா வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்யணும். இதுக்கு கேள்வியும் பதிலும் இதுலயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 8 கேள்வி கேட்டா அப்படி 8 கேள்விக்குமே பதில் இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வாழ்நாள் முழுவதும் எப்படி பயிற்சி செய்யணும்? அதுக்குதான் இப்ப பயிற்சிக்கு தான் நம்ம எல்லாம் இப்ப ட்ரைனிங் எடுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரிராம் ஹரிராம் ராம் ராம் ஹரே ஹரே. இந்த மகாமந்திரத்தை எப்பவும் சொல்லுங்கன்னு சொல்றதுடைய அர்த்தம் என்னன்னா நாம வாழ்நாள் முழுவதும் செய்யற பயிற்சி இந்த மகாமந்திரம். 8.3 பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? வேற யாரெல்லாம் படிங்க, படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான். என்ன ஒருத்தர் பரவாயில்ல. சொல்லுங்க பிரபு படிங்க பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச அசரம் பிரக்ம பரமம் ஸ்வபாமோ அத்யாத்தம் உச்சியதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சம்நிஜ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றுவதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவன நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அங்க பார்த்தபடியே அந்த பதில பார்த்துட்டோம். அதேதான் இங்க வருது. பிரம்மங்கிறது அழிவே இல்லாதது, அது என்னைக்குமே அழிவில்லாதது, அது உன்னதமானது. அதனுடைய சுவாபமானா அதனுடைய என்னன்னா அது நித்திய இயற்கையான அந்த ஜீவாத்மா, அதுதான் அத்தியாத்மான்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த ஜீவாத்மாவோட இந்த ஜட உடலை நம்ம இந்த ஜட உடலை வளர்க்கணும் இல்லைங்களா? அத்தகைய செயல்கள் எல்லாம் கர்மாங்கிறது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறது, பலன் நோக்கு செயல்கள். அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த பலநோக்கு செயல்கள்னா ஒருத்தர் இப்ப ஒரு செயல் செய்யறாங்க, அந்த செயலுக்கு தேர்ந்த பலன் கிடைக்கும். எப்படின்னா மேல பாருங்க, அங்க பகவான் ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க. அங்க கோயில்ல பக்தர்கள்லாம் பகவான வணங்குறாங்க. அதுக்கு என்ன பலன் கிடைக்கும்? பகவான் கிட்ட போவாங்க. இதுதான் பலன் நோக்கு செயல். நம்ம இது பகவான் பக்தி செய்யறது அது பலன் நோக்கு செயல் வர்றது. ஆனா பக்தி தூய பக்தியா செய்யும் போது நம்ம பகவான் கிட்ட கண்டிப்பா போறோம். ஏன்னா அதே நினைவுல அதுலயே ஈடுபட்டு இருக்கிறதுனால. அடுத்து ஹரே கிருஷ்ணா. அதுக்கு கீழே பாருங்க, ஒருத்தர் சாப்பிடக்கூடாத சாப்பிடுறாரு. அது அதனால என்ன பண்றாரு? அடுத்த ஜென்மத்துல நீ சாப்பிடு, நீ எதை சாப்பிட ஆசைப்படுறியோ அதையே சாப்பிடுன்னு அவருக்கு ஒரு பண்டியின் உருவம் கிடைக்குது. அடுத்து ஒருவர் ஒரு ஆண் பெண் இருக்கிறாங்க. அவங்க ஒரு தவறான ஒரு இச்சையில இருக்கிறாங்க, ஒரு உறவு இல்லை, அதாவது ஒரு சரியான ஒரு உறவு முறை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க அடுத்த ஜென்மத்துல நாயா பிறக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து படிங்க, படிக்காதவங்க படிங்க. மாதாஜி படிங்க நீங்க இப்போ. மாதாஜி படிங்க. அதிபூதம் ஷுரோபாவ புருஷ சாதி தைவதம் அதித்யஜோ அகம் ஏவதர தேஹே பிருத்தும் வார. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன் சந்திரன் போன்ற அனைத்தும் தேவர்களும் அடங்கிய பகவான் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவகளின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதிஞான யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். இந்த பௌதிக இயற்கை எப்பயுமே இது சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இதுதான் அதிபூத அப்படின்னு சொல்லி சொல்றாரு பகவான். ஏது அதிதெய்வங்கிறத என்னன்னா விஸ்வரூபம். நீங்க பார்த்திருப்பீங்க பகவானோட விஸ்வரூபம் பாத்தீங்கன்னா நிறைய முகம் வரும். அதுல எல்லாருமே அடக்கம். அதுதான் அதிதெய்வ விஸ்வரூபம் தான் அதிதெய்வ.
அதியக்னத்தின் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டா அதுக்கு எல்லாருடைய இதயத்திலேயுமே வீட்டிற்கும் பரமாத்மாவாகிய நான் தான் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அந்த யாகத்தின் நிறைவன் யாரு? எல்லாருடைய இதயத்திலும் வீட்டிற்கும் பரமபுருஷராகிய பகவான் அவர்தான். ஹரே கிருஷ்ணா. அடுத்து சொல்லுங்க. 8.5 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த காலே ச மாம்யேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயக. மொழிபெயர்த்து ஆசா பக்திவேதாந்த சுவாமி சொல்ல பிரபுபாதாவுக்கு. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு அந்த காலம்னா வாழ்வின் இறுதி, அந்த அந்திம காலம். அந்த காலத்துல நம்ம உயிர் போகும்போது பகவான் நம்ம நினைக்கிறோம்னு நினைக்கீங்க, நினைச்சிட்டு உயிர் விட்டா இதுல சந்தேகமே இல்லைன்னு பகவான் சொல்றாரு. நீங்க என்னிடம் வந்து சேருவீங்க, சந்தேகமே கிடையாது. இந்த படத்துல பார்த்திருக்க, இந்த பக்கத்துல போட்டிருக்க படத்தை பாருங்க. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கிறாரு. அவர் அப்பதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்றாரு. பகவானை தான் நினைத்து அவரு உயிர் விடுறாரு, பகவானுடைய லோகத்துக்கு போறாரு. அந்த ஒரு உதாரணத்தை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இறுதி காலத்துல நாமளும் நம்ம நினைக்கணும். இப்ப வந்துட்டு பாகவதத்துல ஒரு கதை இருக்குது. பஞ்ச பாண்டவர்கள் 4 பேர் வந்துட்டு ஒருத்தர் தண்ணி எடுக்கிறதுக்கு போறாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு திரௌபதி கேக்குறாங்க. கேட்கும்போது தண்ணி எடுக்க போறாங்க. ஒரு குளத்துல ஒருத்தரா போறாங்க. போகும்போது ஒருத்தரும் ஒரு ஆக்ஷன் கேள்வி கேட்கறான். கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல, நீ பதில் சொன்னீனாதான் அவனுக்கு தண்ணி, பதில் சொல்லனா நீ வந்துட்டு மரணம் அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே மயக்க நிலைக்கு போயிட்டாங்க. மயக்க நிலைக்கு அவங்களுடைய சுய உணர்வு இல்ல. இறுதியா வந்து தர்மபுத்திரர் வர்றாரு. ஏன் வரலன்னு சொல்லி வராரு. அவன் வந்து கேள்வி கேட்கறா. அப்படி அந்த கேள்விக்கு பதில் தர்மபுத்திரர் கரெக்டா சொல்லிடுறாரு. அப்புறம் அவங்களுக்கு எல்லாம் சுய உணர்வு வருது. அதுதான் இந்த ஸ்லோகம். படிங்க, என்ன படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. யாரும் படிக்கலையா அவங்க படிங்க. திருப்பி திருப்பி ஒரே மாதாஜி பிரபுஜி வாசிக்காதீங்க, வேற யாராவது படிங்க. குமுத ரவி மாதாஜி நீங்க வாசிக்கல, நீங்க நேத்து அழகா எல்லாருக்கும் அசைன் பண்ணீங்க, அதே மாதிரி அசைன் பண்ணுங்களேன். குமுத ரவி. இதன் 7:57. அஹானி அஹானி பூதானி கச்சந்தீக யமாலாயம் சேஷ சதாவரம் இச்சந்தி கிம் அஷ்சரயம் அத வரம். ஒவ்வொரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த ஆக்ஷன் கேட்ட கேள்வி என்ன? ஒருத்தருமே நமக்கு மரணம் இல்ல, ஒருத்தருமே வந்துட்டு இறந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு க்ஷணமும் எத்தனை உயிர், எத்தனை பலாயிரக்கணக்கான உயிர் கூட போயிட்டு இருக்குது. ஆனா அந்த இது நம்ம சொல்லுவாங்க என்னன்னு, மயான வைராக்கியம் சொல்லுவாங்க. இந்த நம்ம ஒருத்தர் நம்ம போயிட்டு வரும்போது அப்பதான் பேசுவோம், அது வரைக்கும் எதுவும் பேச மாட்டோம். எவ்வளவு சம்பாரிச்சான், எவ்வளவு வச்சான், என்ன எடுத்துக்கிட்டு போனான், நல்ல அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நிறைய பேசுவாங்க. ஆனா பேசிட்டு நம்ம இந்த மாதிரி நடக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ திங்க் பண்ணிட்டு வருவாங்க. வந்ததுமே மறந்துடுவாங்க. இல்ல நம்ம இன்னும் ரொம்ப நாளைக்கு இருப்போம்ட்டு. ஆனா நம்ம மரணத்துக்கு நம்ம தயாரா இருக்கணும். நாம எப்ப வேணாலும் நம்ம உயிர் போகும். அந்த உயிர் எங்க போகணும்? பகவானுடைய திருவடிக்கு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதை நினைக்கணும். அதை நினைக்காம மக்கள் நம்ம உயிரோடு இருப்போம் அப்படின்னு ஒரு தவறான ஒரு எண்ணத்தை, இன்னும் இருப்போம் இன்னைக்காச்சும் சாவாங்க நினைச்சாலும் நாளைக்கு இருப்போம்னு எந்த நேரத்துல எப்ப இறப்பு வரும்னே தெரியாது. இப்ப சமீபத்துல ஒரு மிகப்பெரிய ஏர்பிளைன் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்களா? அது எங்க போச்சு? மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுமா? சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க டைனிங் ஹால்ல. அவங்க போய் அந்த பிளைட் இடிச்சு எத்தனை குழந்தைங்க, படிக்க வேண்டிய எத்தனையோ வருங்கால டாக்டர்கள் எவ்வளவுடைய உயிர் போயிருச்சு பாருங்க. நாம வீட்டுலதான் இருக்கிறோம், சேஃப்டியா இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து இறந்தவங்களும் இருக்கிறாங்க. எப்ப வேணாலும் நம்ம உயிர் போகும். நாம என்ன பண்ணணும்?
ரெடியா இருக்கணும். எதுக்கு ரெடியா இருக்கணும்? நாம இருந்தா திரும்ப இந்த பிறப்பு இறப்பு நமக்கு வேண்டாம், பகவான் கிட்ட போகணும் அப்படின்ற ஒரு நினைவு வேணும். அதுதான் மரணத்துக்கு நம்ம ரெடியா இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கிறீங்க? படிங்க. படிக்காதவங்க சொல்லுங்க மாதாஜி, யார் படிக்கணும்ட்டு. 28 ஸ்லோகம். அமராவதி மாதாஜி. எம் தம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தஸ் தை சத் யந்தே கலேவரம் தம் தம் ஏ வைதி கௌந்தேயே சதா தத் பாவ பாவித. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. ஹரே கிருஷ்ணம்மா. நாம இறக்கம் தருவது என்ன நினைக்கிறோமோ அதுதான். நீங்க வந்து நல்லா நான்வெஜ் சாப்பிடலாம் நினைச்சுட்டே இருக்கிறீங்கன்னு நினைச்சீங்க, அந்த மாதிரி நினைவுல நாங்க இறந்தீங்களா அடுத்த ஜென்மம் சிங்கப்புலியாதான் வருவீங்க. தூக்கம் வருது, என்ன நேரமும் தூக்கம் தான். தூக்கத்திலே இருந்தா ஒரு அடுத்த பிறவி ஒரு கல்வி. இதுக்கு ஒரு உதாரணம் வந்துட்டு நாம பாகவத புராணத்திலே இருக்குது. ஜடபரதர், ஜடபரதன் வாழ்க்கை தான் நமக்கு. அவர் என்ன பண்றாரு, பரத மகாராஜர் என்ன, அவர் வந்து மகாராஜா, மிகப்பெரிய மகாராஜா. அவரு காட்டுக்கு போறாரு. எதுக்கு? நான் நாட்டுல இங்க மக்களோட இருந்தாச்சுன்னா, நம்ம குடும்பத்தோட இருந்தாச்சுன்னா பக்தி செய்ய முடியாது. பக்தி செய்ய நமக்கு தடையா இருக்கும். நம்ம தனியா போய் கானகத்தை போயிட்டு பக்தி செய்யலான்னு போறாரு. போகும்போது பக்தி பண்ணிட்டு இருக்கிறாரு. பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னுட்டா, ஒரு சினைமான், நிறைமாத கர்ப்பம், அந்த மான் என்ன செய்யுது, போயிட்டு இருக்கும்போது மழை வந்து இடி இடிக்குது திடீர்னு. அந்த இடியில ஒரு சின்ன உடைய அதை தாண்டுது. அந்த தாண்டவும் அந்த பயத்துல, அந்த இடி இடிக்கவும் அந்த பயத்திலே அதனுடைய அங்கேயே அதுக்கு வந்து பிரசவிச்சிருது. ஒரு மான் குட்டியை பிரசவிச்சிருச்சு. அந்த குட்டி அது வந்து விழுந்துருச்சு அந்த உடையில. இந்த குட்டி தனியா தாயிலா தவிச்சிட்டு இருக்குது. அதை பார்த்தது ஜடபரதன் என்ன பண்றாருன்னா, ஐயோ பாவம், இந்த குட்டி நம்ம வளர்த்தலாம்னு சொல்லி அதை கொண்டாந்து வச்சு வளர்த்தி, அப்புறம் இந்த மகனை போல பார்த்தாரு, இது பண்ணாரு. கடைசியில அந்த மானவே உயிரை விட்டுட்டாரு. உயிர் விட்டதும் அவர் செஞ்ச அந்த பக்தி தொண்டு இருக்குது, பக்தியின் பலன். ஒரு பிராமணரா அப்ப வந்துட்டு அவருக்கு அந்த நினைப்பு வந்துச்சு. அடுத்த ஜென்மத்துல பிறக்கும்போது நினைப்பு வந்துருச்சு, நம்ம போன ஜென்மத்துல இருந்தோம், இந்த மாதிரி பண்ணோம், மான நினைச்சு உயிர் விட்டதுனாலதான் நம்ம வந்துட்டு மானா பிறந்துட்டோம்னு சொல்லிட்டு அப்பயும் வந்துட்டு அவரு இதாயிட்டு அடுத்து வந்துட்டு இன்னொரு அந்த ஒரு பிறவியில ஒரு மன்னர், ரகுகுண மன்னரோட வந்து ஜடபரதரா இருக்காரு. எந்த ஒரு சுய சிந்தனையும் இல்லாத பக்தி மட்டும் தான் செய்யறாரு. என்னத்துக்கு? பகவானையும் என் நேரமே நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு மன்னர் வர்றாரு. அந்த நாட்டு மன்னரை வந்துட்டு பல்லக்குல ஒரு ஆள் கம்மியா தூக்குன்றாங்க. அப்ப இவர் தூக்கப்படுறாரு. தூக்கிட்டு போகும்போது இந்த சுயநினைவு இருக்கும் வந்து எல்லாருமே ஒரே உயிர் தான் நினைக்கணும். நமக்கு இருக்கிற உயிர் தான் அந்த ஒரு சின்ன எறும்புக்கு இருக்குது, பெருமைக்கு இருக்குது, அதுக்குள்ளேயும் ஆத்மா இருக்குதுன்னு நினைக்கணும். இவரு அந்த எறும்பு வரும்போது தாண்டி போறாரு. அப்ப என்ன ஆகுது, குதிச்சு போகும்போது அந்த பல்லக்கு ஆடுது. ஆடும்போது ஏன் இப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு திட்டாரு, சொல்றாரு இந்த மாதிரி எறும்பு போகுதுன்னுட்டு. அப்புறம் மன்னருக்கும் ஜடபரதனுக்கும் வாக்குவாதம் வருது. கடைசியில என்ன செய்யறாரு, ராஜாவுக்கு புத்திமதி கூறுறாரு. கூறினதும் நம்ம ஆத்மா அப்படின்னு உணரணும் அப்படின்னு. அது மிகப்பெரிய கதை. நம்ம மேல போகும்போது பார்க்கலாம். இந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு பாகவன் கிளாஸ்க்கு போவோம், அப்ப பார்க்கலாம். அப்ப அவரு மகாராஜாவுக்கு ஆத்ம ஞானம் கொடுத்துட்றாரு. இப்போ அடுத்து 8.7 சீக்கிரம் படிங்க. நான் சுலோகம் படிக்கிறேன், மொழிபெயர்ப்பு யாராச்சும் படிச்சிருங்க. தஸ்மாத் சர்வேசு காலேசு மாம் அனுஸ்மரயுத்தயா மையா பிர்மனோ புத்திர் மாம் ஏ வைசியஸ் யசம்சயகா. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ணா என உருவில் எப்போதும் என்னை எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. திரும்ப சொல்றாரு. இதுல வந்து
மாம் அனுஸ்மர யுத்தையாச்சா, மாம் அனுஸ்மர, இது ஒரு முக்கியமான வார்த்தை. என்னையே நினைச்சிட்டு அப்படின்னு பகவான் சொல்றாரு. கடைசியில அசம்சையா, டவுட்டே கிடையாது. நீ என்னையே நினைச்சு நீ செய்ய வேலை செய்ய, உனக்கான தர்மம் என்ன, சத்திரிய தர்மம் போயிடணும், போயிடு, நீ என்கிட்டயே வருவேன்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோக யுக்தேனா சேதசா நானிய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். ஹரே கிருஷ்ணா படிங்கம்மா. பரமபுருஷ பகவான் என்னை ஞானித்து எப்போதும் தனது மனதை ஞானிப்பதில் ஈடுபடுவதி இவ்வாளியிலிருந்து தான்றும் திரளாது பயிற்சி செய்பவன் பார்த்தானே நிச்சயமாக என்னை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கௌதம் பிரபு, மத்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும். குமுத ரவி மாதாஜி, A2 அல்பபெட் ஆர்டர்ல நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஒவ்வொருத்தர சொல்லட்டும். நேத்து அழகா சொன்னீங்களே அதே மாதிரி எல்லாரும் வாசிக்கணும் மாதாஜி. நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. மாதாஜி. சாரி மாதாஜி. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. பகவான் சொல்றாரு, திரும்பவும் சொல்றாரு என்னன்னு, பிரலாது பயிற்சிங்கிறது முக்கியமான ஒரு வார்த்தை. அதை நம்ம விடக்கூடாது. பகவானை தியானித்து அவரையே நம்ம மனசை நினைக்கிறத ஈடுபடுத்தினா நிச்சயமா நீ என்கிட்ட வருவேன்னு இந்த பகவான் திரும்பவும் சொல்றாரு. இதுக்கு ஆஜாமிலன் கதை சொல்லப்படுது, அதை பார்க்கலாம் சுருக்கமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது அஜாமிலன் ஒரு நான் சுருக்கமா சொல்லிடுறேன், நம்ம பாகவத் கிளாஸ்ல விரிவா பார்க்கலாம். அஜாமிலன் ஒரு பிராமணன் இருந்தார். அவன் என்ன பண்ண பூஜை பண்றதுக்கு கானகத்துக்கு பூ எடுக்க போகும்போது அங்க ஒரு விலைமகளர், அதாவது பொதுமகள் ஒருவனோட தவறான முறையில் நடந்திருக்கிறத பார்த்துட்டு இவருடைய மனசும் தடுமாறிட்டு அந்த விலைமாதுவோடையே உறவு வச்சுக்கிறாரு. உறவு வச்சு அவ கூடயே வாழ்றாரு. வாழும்போது அந்த குழந்தைங்க எல்லாம் பிறக்குது. அந்த குழந்தைங்களையும் அவளையும் காப்பாத்துறதுக்கு இவர் என்ன செய்யறாரு, தவறான வழியில போறாரு. கொலை செய்யறாரு, கொள்ளையடிக்கிறாரு, சூதாடுறாரு, ஏமாறாரு, எல்லா பாவ செயலும் செய்யறாரு. 88 வருஷம் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு 10 குழந்தை இருந்துச்சு. கடைசி குழந்தைக்கு நாராயணன் வச்சாரு. எப்பயுமே என்ன இருந்தாலும் பிராமணன் இல்லைங்களா, நம்ம பாருங்க பேரை இந்த காலத்துல என்ன செய்யறோம், நாய்க்கு வைக்கிற பேரை மனுஷனுக்கு வைக்கிற பேரை நாய்க்கும் வைக்கிறாங்க. ஏன்னா ஜிம்மின்னு கூப்பிடுறாங்க, கேட்டா குழந்தை. யாரை கூப்பிடுறாங்கன்னா குழந்தை கூப்பிடுறாங்க. லட்சுமிங்கிறாங்க. நாய்க்கெல்லாம் என்னென்ன பேர் வைக்கிறதுனே இல்லாத வைக்கிறாங்க மக்கள். ஆனா இதுக்குதான் நாம குழந்தைகளுக்கு பகவானோட நாம வைக்கணும். அந்த கடைசி குழந்தை பேர் நாராயணா. ஏன்னா அந்த குழந்தை மழலை பேச்சிலும் மழை எழுது யாழ் எழுது என்பதும் மக்கள் சொல் மழலை கேளாதான்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட பேச்சுல மயங்கி அந்த குழந்தைய எப்ப பார்த்தாலும் ரொம்ப நாராயணா நாராயணா நாராயணன்னு கொஞ்சிட்டு இருப்பாரு. கடைசி நேரத்துல இறக்கும் தருவாயில யமதூதர்கள் வராங்க. யமதூதர்கள் அவருடைய உயிர் அந்த ஆத்மாவில அந்த ஆத்மா பிரிக்கிறாங்க. அந்த ஜட உடல் பிரிக்கும் போது அந்த ஒரு பயத்துல என்ன பண்றான், நாராயணா அப்படின்னு தன்னுடைய மகனை கூப்பிடுறா. அப்படி கூப்பிடும்போது ஆனா நாராயணன் சொன்னா போதும் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ பகவானோட நாமம் சொன்னா என்ன ஒரு மகிமை. உடனே விஷ்ணு தூதர்கள் என்ன செய்யறாரு, விஷ்ணு தூதர்கள் வராங்க. யமதூதர்களை நீங்க எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆர்குமெண்ட்ஸ் நடக்குது. நடந்தாட்டி யமராஜரே சொல்றாரு என்னன்ட்டு போறாங்க. பாருங்க, இந்த மாதிரி நாங்க உயிரெடுக்க போறோம், இவங்க யார் தடுக்கிறது, நீங்க உங்களுடைய சேவர்கள் நாங்க உயிரெடுக்க வந்தா இவங்க எதுக்கு தடுக்கிறாங்க அப்படின்னுட்டு. அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, என்ன தர்மம் தெரியுமா, பகவானோட பேர் சொன்னா நாம அவங்கள தொடக்கூடாது, அவங்க கிட்டே நீங்க போக கூடாது. பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பகவானின் ஹைநாமம், அது பாவத்தை அழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜாவே சொல்றாரு. நீங்க பக்தர்கள்ட்ட போக கூடாது, பகவானோட நாமத்தை யார் சொல்றாங்களோ அவங்க நீங்க போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு யமதர்மராஜா யமதூதர்கள் சொல்றாரு. நீங்க இன்னையில இருந்து என்ன பண்றீங்க, ஹரே கிருஷ்ணா சாமி கண்டிப்பா முன்னாடியே கலந்துக்கிறீங்க, சொல்றீங்க, அந்த ஹரிநாமம் நமக்கு காப்பாத்தும். அப்ப கேட்டுட்டு அத அஜாமில்னு கேக்குறான். கேட்டுட்டு கேட்டுட்டு அதெல்லாம் புரிஞ்சுக்கிறான். கேட்டுக்கிட்டு
இப்ப வந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோம், என்னென்ன தவறு செஞ்சோம்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணி வருத்தப்பட்டு அதுக்கு மேல என்ன பண்றாரு அவரு வந்துட்டு பக்தி தொண்டு செஞ்சு பக்தியில முன்னேறி பகவானோட வைகுண்டத்துக்கு போறாரு. அது எப்படி போறாரு? விமானத்துல. அடுத்து டைம் ஆகுது. நாம வந்துட்டு ஸ்லோக இத 9:41 இன்னைக்கு சாண்டிங் வேற பண்ணணும். அதனால இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சிருங்க. கடகடன்னு படிக்காதவங்க படிங்க. கூப்பிடுங்கம்மா. ஆனந்த் ஐயா கண்ணு மாதாஜிங்களா? அவங்க படிங்க. ஆனந்த் ஐயா கண்ணு. பத்ரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜிக்கு ஏதோ கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம் பகவானுடைய தன்மைகள் என்னன்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. பகவான் அனைத்தையும் அறிந்தவர், அவர் மிகவும் பழமையானவர், அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் ரிஷிகேஷர், அணுவை விட சிறியவர். அந்த அணுதான் ரொம்ப சின்னது, அதுக்குள்ளாரையும் பகவான் வந்து புகக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் அனைத்தையும் பராமரிக்க கூடியவரும் கூட அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவரை வந்து புரிந்து கொள்ள முடியாதவர், அவர் வந்து ரூபமுடைய நபர் அப்படின்னு. குமுத ரவி மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். யாராவது தெரியாம பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்ததுன்னா அவங்கள வந்து மியூட் பண்ணிடுங்க. குமுத ரவி மாதாஜி, உங்களை நான் கொஞ்சம் பாத்துக்கங்க. மாதாஜி வர ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்துட்டேன் மாதாஜி, அப்பயே வந்துட்டேன். இப்போ வந்துட்டு இது 8.15 படிங்க. பக்தியில் சொல்லிடுறேன், ஒரு 2 நிமிஷம் நான் 2 படிச்சேன்னா அப்புறம் படிக்கலாம். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். எதனால மிக உயர்ந்த பக்குவத்தை அடைஞ்சாங்க? பக்தி தொண்டுல. இது வந்து துக்காலையும் அசாஸ்வதம். இப்ப நம்ம இருக்கிற இந்த பூமியில யாரனா சந்தோஷமா இருக்கிறோமா சொல்லுங்க? சந்தோஷங்கிறது எது வரைக்கும்? இன்னொரு துக்கம் வர வரைக்கும். ஒரு துக்கங்கிறது எது வரைக்கும்? ஒரு சந்தோஷம் வர வரைக்கும். இப்ப இறந்துடுறாங்க. ஒருத்தர் வீட்டுல ஒரு இறப்பானா ஒரு மாசம், 3 மாசம், 6 மாசம், 1 வருஷம், அப்புறம் அதுக்கு மேல அவங்க வந்துட்டு எந்நேரமா அழுதுட்டு இருக்காங்களா? இல்ல. ஆனா வந்து இது வந்து மாறி மாறி வருது. இந்த துக்காலயம் அசாஸ்வதத்துக்கு நம்ம அசாஸ்வதம் நிலையற்ற இந்த உலகத்துக்கு நம்ம வரமாட்டோம். ஏன் வரமாட்டோம்? பக்தியில் யோகிகளா இருக்கிறவங்க தான். அந்த மகாத்மாக்கள் வரமாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ரி மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிங்க. குமுத ரவீன் வருது மாதாஜி. பத்ரி பிரபுஜி படிங்க. மேடம் நீங்க படிங்க. அது எனக்கு போன்ல சின்னதா இருக்கு. நீங்க மாதாஜி நீங்க கிளாஸ் எடுத்துன்னு போயிடுங்க மாதாஜி, பரவாயில்ல. ஏன்னா இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் 10-12 ஸ்லோகங்கள் இருக்கு. மாதாஜி நீங்க கிளாஸ் படிக்க வேண்டாம். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த உள்ளவங்க வரை அனைத்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மிக உயர்ந்த லோகம் என்ன? பிரம்மலோகம். அங்க போனாலும் சரி, சொர்க்கத்துக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் நரகம் ரொம்ப கொடுமையானது. ஆனா எங்க போனாலும் திரும்ப இங்க வந்தே ஆகணும். ஆனா பகவானோட இடத்துக்கு போனா திரும்ப வர முடியாது, மறுபிறவியே கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பிரம்மாவோட காலத்தை பத்தி இத கால்குலேஷன் போட்டிருக்கிறாங்க. அது வந்துட்டு நம்ம திரும்ப அடுத்து விரிவா பார்க்கலாம். இது எப்ப நம்ம இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, பிரம்மாவோட பகல் தோன்றும் போது நம்ம வரோம், இரவு தோன்றும் போது நம்ம மறைகிறோம். அதுதான் முக்கியமானது. 8.20 சொல்றாரு பகவான் என்னன்னு, இந்த தோன்றி மறையுது இல்லையா, இந்த ஜடத்துக்கு அப்பால வந்துட்டு நமக்கு நித்தியமானது திவ்யமானது இருக்குது. அது வந்து ஒரு தோன்றாத இயற்கை. அந்த பரமம் வந்து அழிவடையாது. இந்த உலகத்துல இருக்க எல்லாமே அழிஞ்சாலும்
அது அழிவடையாதது அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம இறந்த பின்னாடி எங்க போவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி இருக்கிறவங்க எங்க போவாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதுல பகவானை தெரிஞ்சவங்க அக்னி ஆதிக்கத்துல வந்துட்டு ஒளியில பகல்ல நல்ல நேரத்துல வளர்ப்பிறை இருக்கிற ஒரு இந்த 2 வாரத்துல சூரியன் வந்து வடக்கு நோக்கி செல்லுமாறு. இது வந்து தட்சிணாயனம் உத்தராயணம் இதைதான் சொல்றாங்க. உத்தராயணத்துல இறந்தா வந்துட்டு பரமங்கிட்ட போறாங்க. தட்சிணாயத்துல அதாவது அது எப்போ புகை இரவு தேய்பிறை சூரியன் தெற்கு நோக்கி செல்லும். இந்த 6 மாதங்களை விட்டு செல்லும் யோகிகள் வந்து சந்திரலோகத்தை அடையிறாங்க, திரும்பி வராங்க. ஆனா நாம பக்தரா இருந்தா கவலைப்படவே வேண்டாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தர்கள் வந்து எந்த நேரத்துல இருந்தாலுமே பகவான் கிட்ட போவாங்க. இந்த பக்தி தொண்ட பாதை ஏற்பவன் வந்து நம்ம வேற எதையுமே செய்ய வேணாம். என்ன வேதங்களை படிக்கணும், யாகங்களை செய்யணும், தவம் செய்யணும், தானம் கொடுக்கணும், இந்த கர்ம யோகத்தை மேற்கொள்ளணும், ஞான யோகத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி செய்ய வேண்டாம். அதனால வர்ற பலன்களை வந்துட்டு நம்ம பக்தி தொண்டை செய்வதனாலேயே நம்ம அந்த அனைத்தையுமே நம்ம அடையலாம். அனைத்தையும் அடைந்து இந்த பக்தி தொண்டு ஒன்னே போதும் நித்தியமான ஒரு உன்னத இடத்தை நாம அடையறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயா யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோக நாம அஷ்டமோத்யாய. ஹரி ஓம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்கம்மா. அந்த ஆழ்வாருடைய கதை மாதாஜி, மரணிக்கும் தருவாயில நான் எப்படி உங்களை நினைக்கிறதுன்னு. அப்ப அவர் சொல்றாரு. குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் வந்து குலசேகர ஆழ்வார் சரி சொல்றேன். குலசேகர ஆழ்வார் என்ன பண்றாருன்னா, நம்ம இதை பார்த்தோங்களா, அந்த காலேஜ் அமையாவும் சொல்றாரு 8.5 லைனா. இந்த குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பகவானே நான் மரணம் போது உன்னை நினைப்பேன் இல்லையா எனக்கு தெரியாது. ஏன் சொல்லுங்க, என்கிற வந்து நினைக்க முடியுமா? உயிர் போகும்போது 5000 தேள் ஒரு சேர கொட்டினா உடம்புல எப்படி நம்ம துடிப்போமோ விஷம் ஏறுமோ அந்த அளவுக்கு ஒரு கொடுமையானது மரணம். நினைச்சு ஒரு தேள் கொட்டினாவே நம்மளால முடியாது. 5000 தேள் 5000 தேள் கொட்டும்போது அதனால என்ன செய்யறேன், என்னால முடியாது. அப்புறம் அது இல்லாத கபவாத பித்தம் திரிதாதுக்கள் நம்ம உடம்புல இருக்குது. ஒண்ணு இரும்பியே சாவும். இரும்பு இறக்குற நேரத்துல இருமல் வரும். வாதம் ஏதாவது இந்த பக்கவாதம் வருது. பித்தம் ஜாஸ்தி ஆகுது. இந்த 3லதான் நம்ம இறக்கறதே. இந்த நேரத்துல நான் உன்னை நினைக்க முடியுமா பகவானே? என்ன என்னால நினைக்க முடியாதுப்பா. அதனால நான் நல்லா இந்த சுயநினைவா இருக்கும் போதே என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் வந்து பகவானை வேண்டி கேட்கிறாரு. இப்ப இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா 8 கேள்வி கேட்டாரு. அந்த 8 கேள்விக்குமே பகவான் வந்து பதில் சொன்னாரு. அதுதான் இந்த அத்தியாயத்தோட சுருக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிடலாமா? ஹரே கிருஷ்ணா. பண்ணிடலாம் மாதாஜி, பண்ணிடலாம். இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. பண்ணுங்க. இப்பதான் பார்த்தேன் இல்லைங்களா, இறக்கும் தருவாயில் நம்ம எப்படி நினைக்கிறது. இந்த சாண்டிங் பண்ணாதான் நம்ம தூங்கும் போது அதுவும் அந்த நினைப்புக்கா நம்ம இறந்தா கூட தூக்கத்துல இருந்தாலும் பகவான் கிட்ட போவோம். அதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பா பகவான் நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லலாம். ஏதாவது கேள்வி இருந்தா நாளைக்கு கேளுங்க, நான் சொல்றேன். இன்னைக்கு சாண்டிங் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நம்ம ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம குரூப்ல ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுடைய கருணையோட நம்ம சாண்டிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஒரு மாலை மேக்சிமம் 7 நிமிஷம், 6 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் ஆகும். கூட சேர்ந்து எல்லாருமே அன்மியூட் பண்ணிட்டு சாண்டிங் பண்ணுங்க.
हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्णा हरे हरे कृष्णा हरे हरे राम हरे राम हरे राम राम हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण राम हरे हरे राम हरे राम राम हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण राम हरे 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 राम हरे राम हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण राम हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण राम हरे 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 राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्णा हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे राम हरे राम हरे राम हरे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे राम हरे हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण राम कृष्ण हरे हरे राम हरे हरे राम हरे कृष्ण हरे हरे कृष्ण राम कृष्ण हरे कृष्ण राम हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे राम हरे राम राम हरे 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 राम हरे हरे राम कृष्ण हरे राम हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे हरे राम राम हरे राम हरे हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे हरे राम हरे राम हरे हरे राम हरे राम हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे राम हरे हरे राम हरे राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम हरे हरे राम राम हरे राम हरे राम हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे राम हरे हरे कृष्ण राम हरे राम हरे हरे राम हरे राम हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे राम हरे हरे कृष्ण राम हरे राम हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे राम हरे राम हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे राम राम हरे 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 कृष्ण हरे कृष्ण राम कृष्ण राम कृष्ण राम हरे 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 राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण हरे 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 कृष्ण हरे राम हरे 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 राम हरे हरे राम हरे राम हरे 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 कृष्ण हरे हरे राम कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम कृष्ण हरे हरे राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम हरे राम हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम रम हरे हरे राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण हरे हरे
Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Hare Rama Rama Hare Hare Krishna Hare Hare Krishna Hare Krishna Krishna Hare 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 Rama, Rama Rama Hare Hare. Hare Rama Hare Hare Krishna, Rama Hare Krishna, Rama Krishna Krishna, Rama Hare Rama Hare. Hare Rama, Hare Hare Krishna Rama, Hare Rama Rama, Hare Hare. Krishna Hare Hare Krishna, Hare Hare Krishna, Hare Krishna Hare Krishna, Rama Hare Hare Hare. Rama Hare Hare Rama, Rama Hare Hare Rama, Hare Rama Hare Rama, Rama Hare Rama. Krishna Krishna Hare Krishna Krishna, Hare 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 Krishna, Krishna Hare Krishna, Hare Krishna Hare. Hare Rama Hare Rama Rama, Rama Rama Rama, Hare Rama Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Hare Krishna, Krishna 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 Krishna, Krishna Hare Hare Hare. Hare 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 Rama, Hare Hare Rama Rama, Hare Rama Rama Rama, Rama Hare Rama Hare. Hare Rama Hare Krishna, Hare Krishna Krishna, Hare Krishna Krishna Krishna, Krishna Hare Krishna Hare. Hare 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 Rama, Hare Rama Rama, Hare Rama Rama Rama, Rama Hare Rama Hare. Hare Hare Krishna, Hare Hare Krishna, Hare Krishna Krishna Hare Krishna Hare. Hare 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 Rama, Hare Rama Rama, Hare Rama Rama Rama, Rama Hare Hare. Rama Hare Rama Hare Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare. Hare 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 Rama, Rama Hare Rama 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 Rama. Rama Hare Rama Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Hare. Krishna Hare Hare Krishna Rama, Krishna Hare Krishna Rama, Hare Rama Rama Rama, Hare Hare. Hare Hare Rama Hare Krishna, Hare Rama Krishna, Rama Krishna Rama Krishna, Hare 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 Hare. Hare Hare Rama, Hare Hare Krishna Rama, Hare Rama Krishna Rama, Krishna Hare Hare. Krishna Hare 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 Krishna, Hare Hare Krishna, Hare Krishna Rama Krishna, Hare Hare Rama Hare. Rama Hare Rama Rama, Hare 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 Rama, Rama Hare Rama, Krishna Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Krishna, Hare Hare Krishna, Hare Krishna Krishna, Hare Hare Hare. Rama Hare Hare Rama Rama, Hare Rama, Hare Rama Rama Rama, Rama Hare Hare. Rama Hare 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 Krishna, Hare Krishna Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Hare Krishna Hare Krishna, Krishna Hare Hare. Krishna Hare Krishna Rama, Krishna Hare Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare Krishna Hare Hare Krishna Krishna, Hare Krishna, Krishna Ram Krishna, Hare Ram, Hare Ram Hare. Ram, Hare Hare Hare, Hare Rama, Krishna, Hare Hare Krishna, Rama, Rama Rama, Hare Hare. Krishna Hare Krishna, Krishna, Krishna Hare Krishna, Krishna, Hare Krishna Hare, Krishna, Hare Hare. Ram Hare Hare Ram, Rama, Ram Hare Hare Rama, Ram, Rama Hare Hare Rama, Rama Hare Krishna, Hare. Hare Rama Hare Rama Krishna, Rama Hare Hare Krishna, Hare Krishna Hare Krishna, Krishna Hare Hare Hare. Krishna Hare Hare Krishna Rama, Krishna Hare Krishna Rama, Hare Rama Hare Rama, Hare Hare Hare. Rama Hare Rama Rama Hare Rama Krishna, Hare Hare Ram Hare Hare Krishna, Ram, Hare Hare Hare. Ram Ram, Hare Krishna Hare Krishna, Hare Krishna Rama, Krishna Hare Krishna, Krishna Rama, Hare Rama Hare Rama, Hare Hare. Hare Rama Hare Hare Rama Krishna, Rama Krishna Rama Krishna, Rama Hare Hare Hare. Hare Ram Hare Ram Hare Ram, Krishna Rama, Hare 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 Krishna, Krishna Rama, Krishna Rama Krishna, Rama, Hare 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 Hare, Hare. Hare Hare Ram Hare Ram Krishna, Ram, Rama Hare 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 Krishna, Krishna, Rama Hare Krishna Rama Krishna, Krishna, Rama Hare Hare Hare. Hare Hare, Hare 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 Rama, Hare Krishna Rama, Hare Rama Krishna Rama, Hare Hare. Krishna Hare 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 Krishna, Hare Hare Krishna, Rama Krishna Hare Krishna, Hare Rama Hare. Rama Rama Hare Hare Rama, Hare Rama Rama, Rama Rama, Hare Hare Hare. Krishna Hare Hare Krishna Krishna, Ram Hare Ram, Krishna, Hare Krishna Hare Krishna, Krishna, Hare Hare Hare. Hare Rama Hare Rama Rama, Rama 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 Rama, Hare Hare Hare. Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare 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 Rama Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram Hare Ram, Ram Hare Hare, Hare Ram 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 Hare Ram Ram Hare Ram, Hare Ram Krishna Hare Hare, Krishna Hare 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 Krishna, Hare Hare Ram Krishna, Ram Krishna Ram Krishna, Hare Shri Ram Hare Hare Radha, Krishna Hare Krishna Vashade Krishna Gaura Krishna Bhakta Hare Hare Vrinda, Hare கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப அழகாக 108 முறைகள் நம்ம வந்து Hare Krishna, Mata. மகாமந்திரம் சொல்லியாச்சு. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. ரேணுகா மாதாஜியோட குழந்தை கௌதம் பிரபுஜி உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நைட் நேரத்துல நமக்கு வந்து உறங்கக்கூடிய டைம் இருந்தாலும் நீங்க அழகா உங்களுடைய பெற்றோர்கள் கூட சேர்த்து அட்டன் பண்றீங்க. இப்ப பாரதியார் ஸ்கூல் வந்து புதுப்பிக்க போறாங்க. குழந்தைங்க கிளாஸ் வந்து காலையில இருக்கு. அதனால நீங்க அப்ப கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி. எல்லாரும் ரொம்ப அழகா சாண்டிங் பண்ணீங்க ஒரு ரவுண்டு. ஐ திங்க் தினமுமே நம்ம கிளாஸ் முடியிற சமயத்துல ஒரு 10 மினிட்ஸ் வச்சா நல்லா இருக்கும். போக முடியாது. மாதாஜி எண்டிங் பிரேயர் சொல்லிடுறீங்களா மாதாஜி? ஏக்நாம் சமாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இதுல இன்ஸ்டாகிராம்ல வந்திருந்துச்சு. Hare Krishna, Mata. மாதாஜி எண்டிங் பிரேயர் சொல்லிடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏக்நாம் சமாதாஜி. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगत गुरु शील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्णा. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு Hare கிளாஸ் ரொம்ப Krishna, நல்லா Mata. அட்டன் பண்ணீங்க எல்லாருமே. நாளைக்கு நம்ம வந்து திருப்பி 9வது அத்தியாயம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான அதிசயமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எல்லாரும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நன்றி ஹரே மாதாஜி. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் 50 மினிட்ஸ்ல டிஸ்கஷன் சொன்னீங்க இல்ல, லேட்டா தான் ஜாயின் பண்ணேன். அந்த 50 நோ மினிட்ஸ்ல ப்ராப்ளம் என்ன பிரபு. சொன்னீங்க? பிரபு நீங்க
லேப்டாப் வச்சிருக்கீங்களா? விஷ்ணு பிரபு லேப்டாப் வச்சிருக்கீங்களா? இல்ல மாதாஜி, மொபைல் தான் மாதாஜி. ஓகே. இதுல வேற யாரு லேப்டாப் வச்சிருக்கீங்க?